ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாய் ஃபார்ம்ஸில் ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம யூடியூப்பில் வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்கு வந்து ரொம்ப அதாவது 1000 சப்ஸ்கிரைப் வந்து எனக்கு ரீச் ஆகிடுச்சு. பரவாயில்ல, கூடி சீக்கிரத்தில் 1000 சப்ஸ்கிரைப் ரீச் ஆகணும்னு நினச்சவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்கு வந்து லைக் ரொம்ப இது மாதிரி வந்துட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அதே மாதிரி நம்ம கோழிகளுக்கு வந்து நான் 2 நாளைக்கு முன்னாடி வந்து சளி பிடிச்சிருக்குது. ஏன்னா நாங்கள் எப்போவுமே வந்து ஈவினிங் டைமில் வந்து கோழியை பார்க்கும்போது என்னென்னா கோழியோட சவுண்டில் வித்தியாசம் ஒரு குறை நம்ம வீடியோ உங்களுக்கு ஸ்டார்டிங்கே போட்டிருப்பேன். நான் அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு இது சளி தான். ஆனால் பார்க்காம இருந்தோன்னா இது வந்து சளி உங்களுக்கு வந்து தீவிரமாகி கோழி தீவனம் எடுக்காமல் கோழியோட உயிர் போகிறக்கூட சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த சிம்டம்ஸ் என்னென்னா கோழியோட மூஞ்சி வந்து உங்களுக்கு வீங்குங்க. அதுக்கப்புறம் கொண்டைப்பூ வந்து கலர் மாறும். பின்ன வாயில் வந்து பசை மாதிரி வருங்க. பின்ன வாயில் உங்களுக்கு வந்து ஜவ் மாதிரி ஒழுக தொடங்கும். அதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எல்லாமே நம்ம தாண்டி போகிற ஸ்டேஜ். நம்ம வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே சவுண்டு நம்ம செக் பண்ணங்காட்டி பரவாயில்ல. ஏன்னா சவுண்டு ஒரு மாற்றம் இருக்குது. பிடிச்சி பார்க்கணும். நம்ம சளி தட்டி எடுத்துட்டேன். வீடியோ எடுக்கலிங்க. ஏன்னா ஆள் இல்லை. எனக்கு ஈவினிங் தான் வந்தாங்க. ஆள் இல்லை எனக்கு. தட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து நேச்சுரலாக கொடுக்குற மெடிசன் தான் உங்களுக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக காணிக்க போகிறேன். அந்த நேச்சுரல் மெடிசன் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்குங்க எண்டோஃப்ளாக்சின் உள்ள சிறப்பு இல்லாட்டி கேப்சூல் வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி மேரி குயினோட 50 mgன்னு சொல்லி ஒரு கேப்சூல் இருக்குது. அதை வாங்கி கொடுக்கலாம். இல்லாட்டி மேரி குயின் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் நேச்சுரல் மூலம் நம்ம ட்ரை பண்ணலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால் நேச்சுரல் மூலம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ பார்க்குற இலை தான் வந்து இது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்க தெரியல, கேரளாவில் வந்து இப்போ நவரலிம்பாங்க. இது வந்து குழந்தைகளுக்கு மெயினாக வந்து இந்த கஃபு, அதாவது சளி இருந்துன்னா இதை கொடுத்தோம்னா சளி மொத்தமாக போயிடும் சொல்லுவாங்க. இது அந்த இலை தான். இது கூடாமல் நமக்கு வந்து இந்த கருந்துளசி, இது வந்து மெயினாக வந்து நல்ல கஃபுங்க. ஏன்னா நம்மளே இப்போ சாப்பிட்ருப்போம். அது மாதிரி பேர்ட்ஸ் வளர்த்துறவங்களே எல்லாம் இந்த மாதிரி நல்லா போட்டு கொடுப்பாங்க. இது கொடுத்தாலுமே நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஒரு தீர்வு அது. ஏன்னா சளி வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து இதை போக்கிடுவது. அதே மாதிரி அந்த இலையும் ஒரு கோழிக்கிட்ட வந்து ஒரு இலை போதும். இது வந்து கொஞ்சம் துளசி எடுத்துக்காங்க. இது மெயினாக வந்து குப்பைமேனிங்கிறது ஒரு ஆன்டிபயோட்டிக். அதாவது நேச்சுரலாகவே உங்களுக்கு பவர் உள்ள, அதாவது A to Z விட்டமின்ஸ் மினரல்ஸ் உள்ள இதுதான் அது உங்களுக்கு. இந்த குப்பைமேனி இதுவும் போட்டு அரைச்சி தான் நம்ம வந்து சிறப்பாக வந்து கொடுக்க போகிறோம். அதை கோழி வந்து சாப்பிடாமல் தீவனம் எடுக்க ரொம்ப முடியாமல் இருந்ததுன்னா நீங்கள் இதை கொடுத்துட்டு தீவனம் வந்து நீங்கள் வந்து அரைச்சி போடலாம். நீங்கள் கம்பாக இருக்கட்டும், சோளமாக இருக்கட்டும், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் தானியங்களாக இருக்கட்டும், அரைச்சி வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணலாம். அதுதான் வந்து நம்ம வந்து பண்ணணும். இல்லை இப்போ வந்து நம்ம வந்து இப்போ இந்த 3 இலையும் இது கூட ஒரு குருமிளகு, ஒரு ஜீரகம் போட்டு வந்து அரைக்க போகிறோம். அது மாதிரி கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பார்த்துட்டு பிரச்சனை இல்லை. நம்ம வந்து பார்த்துட்டோம். ஏன்னா ஒரு வேளை கோழி சளி வந்து மூப்பாயிருச்சுன்னா இருக்கிற கோழிக்கெல்லாம் வந்து பரவிடும். ஆனால் இது வந்து நம்ம வந்து எச்சங்களை வந்து தண்ணி குடிக்கும்போது அது வந்து வேறு கோழி குடிக்கும். அப்படி வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளூ வந்து உங்களுக்கு வந்து பரவிடும். அதனால் பரவாயில்ல, நம்ம பார்த்தாங்காட்டி பரவாயில்லைங்க. அதே மாதிரி இதுதான் வந்து குப்பைமேனி இலை. முன்னாடி வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து சிறுசாக காட்டியிருப்பேன். இது வந்து குப்பைமேனி இலை. இது நீங்கள் ஒரு கோழிக்கு ஒரு இலை போதுங்க. ஒரு பெரிய இலைனா 1 இல்லாட்டி 2 இலை போதும். அது மாதிரி அந்த நவரலை 1, அது மாதிரி துளசி கொஞ்சம், ஒரு குருமிளகு, அதுவும் இல்லாமல் ஒரு ஜீரகம், கொஞ்சம் வந்து இந்த பவுட்ரு, இந்த மஞ்சள் பொடி போட்டு நீங்கள் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? குருமிளகு 1 போட்டால் போதும். ஏன்னா காரம் ரொம்ப அதிகம். சரிங்களா? அது ஒரு கோழிக்கு, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் கோழிக்கு இதில் ஒரு 3/4 சிரிஞ்சு இல்லாட்டி ஒரு சிரிஞ்சு கொடுங்க. இது கொடுத்தாலே உங்களுக்கு வந்து சளி போக்கு, அந்த லூஸ் மோஷன் வழியாக அந்த சளி போக்கு எல்லாமே போயிடும். சரிங்களா? இப்போ தான் கோழி வந்து உங்களுக்கு பிடிக்க போகிறோம். ஏன்னா எனக்கு பார்த்தங்காட்டி ரொம்ப இதாகி போச்சுங்க. ஏன்னா நம்ம என்னென்னா இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், இவ்வளோ வந்து பக்குவமாக பார்த்துட்டோம். கோழிக்கு வந்து இந்த சளி பிடிக்குது. அப்போ நீங்கள் கன்ஃபார்ம் நீங்கள் வந்து நீங்களும் கவனிங்க ஃபார்மில். ஏன்னா நம்ம அசால்ட்டாக வர்றங்காட்டி சின்ன பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா இப்போ வந்து தண்ணி வெடியாலையும் ஈவினிங் வந்து மாற்றிட்டே இருப்போம். அப்படியுமே இந்த பிரச்சனை வருது உங்களுக்கு. அதனால் நீங்கள் உங்கள் பண்ணையில் நீங்கள் வந்து ரெகுலர் செக் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து பறவை காய்ச்சலும் போயிட்டுருக்கு. அதனால் உங்கள் கோழிக்கு நீங்கள் வந்து நல்லா வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ வாயை திறந்து நீங்கள் வந்து சிரிஞ்சிலையும் கொடுக்கலாம். அப்படி கோழி நிற்கலான்னு நீங்கள் வந்து டம்ளர் மாதிரி ஊற்றி கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க கொடுக்குறேன் நான். குடிச்சது அவ்வளோதாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம வந்து 2 நாள் செக் பண்ணதுங்காட்டி இப்போ பரவாயில்ல. கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் நல்லா வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நான் கொடுத்ததுக்கப்புறம் தான் போடுறேன். இப்போ நான் கொடுத்தேன்னு சொல்லி நீங்கள் வந்து கொடுக்க வேண்டாம். நேச்சுரல் முறையில் தான் அது. யார் வேணால் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்து மேரி குயின், எண்டோஃப்ளாக்சின் மேரி குயின் வாங்கி நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணியில் 1 ml வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? அதுவும் கொடுக்கல நீங்கள். அது எனக்கு வந்து கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் கோழிக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வீடியோவும் அதோட எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8248878273. ஃபோன் பண்ணால் எனக்கு வந்து கிடைக்காதுங்க. ஏன்னா முக்கால்வாசி டைம் வந்து நான் டிரைவிங் தான் இருப்பேன், சப்ளையர் தான் இருப்பேன். நான் எனக்கு போட்டு விடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்க டைமில் எனக்கு தெரிஞ்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதே மாதிரி வீடியோ பிடிச்சதை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கன்ஃபார்ம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.